சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் யதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் செந்தில்குமார். தேனிலவு. சின்னதாய் ஒரு தயக்கம், கூடவே கொஞ்சம் பயம். என்னதான் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் பார்த்து கொண்டாலும் இந்த வியர்வை துளிகள் ஏனோ அதை விட்டு வைக்கவில்லை. சத்தமில்லாமல் வந்து காட்டி கொடுத்து விட்டே செல்கின்றன. ஆம், அது ஒரு தேனிலவு பயணம். பேருந்தின் ஜன்னலோர இருக்கையில் அவனும் அவளும். புகை வண்டியின் வெவ்வேறு இருப்பு பாதைகள் இன்று ஒன்றாய் ஒரே பயணத்தில். பேருந்தின் நகர்தலில் அவனுமாய் அவளுமாய். புரிதலுக்குள் நுழைய ஒரு சின்ன போர்க்களத்தையே கடக்க வேண்டியதாயிருந்தது இருவருக்கும். விரசத்தை தாண்டிய அவன் வியர்வையின் வாசம், மறந்தும் தீண்டிவிடாத இறுக பற்றிய விரல்கள், இடையிடையே போகாத இமைக்கா பார்வைகள், மௌனமான பேச்சில் செவிக்கும் கொஞ்சம் அங்கே ஓய்வு, பார்வையால் மட்டுமே பரிமாறப்பட்ட வார்த்தைகள், அது இடறி விழாமல் பார்த்து கொண்ட இமைகள், தலை சாய்த்து கொள்ள கேட்காமலேயே கொடுத்த அந்த தோளும் அவளுக்கு கொஞ்சம் ஆறுதலாய்தான் இருந்தது அங்கே. இப்படி அவனின் பக்கங்களை மெல்ல புரட்டி பார்த்த இவளுக்கு அதில் கண்ட சின்ன சின்ன பிழைகளும் கூட புன்னகைக்குத்தான் முதலில் முன்னுரிமை தந்துவிட்டு போனது. சாலையில் வந்து போன வேகத்தடைகளும் தன் பங்கிற்கு இவர்களின் இடைவெளியை கொஞ்சம் கொஞ்சமாக உடைத்துவிட்டு போனதும் அங்கே ஒரு அழகுதான். அப்படியே கண்களை மெல்ல மூடியவள் பின்னணி இசையில் ஒலித்து கொண்டிருந்த அந்த பாடல் வரிகளுக்கு ஏற்ப தன் உதடுகளை முணுமுணுத்து கொண்டே ஜன்னல் கம்பிகளுக்கு ஒன்று, அவனுக்கு ஒன்று என அவளின் கைகள் மெல்ல பற்றி கொண்டதில் அந்த கருவேலம் பாதைகளும் அங்கே கற்கண்டாய்தான் கடந்தன. அவனுக்கும் அவளுக்கும் மட்டும்.